வணக்கம். உலக மக்களுக்கு ஆத்மா நமஸ்காரம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்ம வாழ்க்கையில் கடைப்பிடிக்க வேண்டியது நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருப்பதற்கும் உடல் நலம் காப்பதற்கும் நம்ம சமுதாயம் ஓங்கி வளர்வதற்கும் ஒரு அடிப்படை காரணம், அடிப்படை வழிமுறைகள். இயற்கைக்கு ஒத்தாற் போல் நம்ம நடந்து கொண்டோம்னா நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், நலமுடன் இருக்கும். நம்மளுக்கு வர சந்ததிகளும் ஆரோக்கியமாக இருப்பார்கள். முதல் என்னன்னா, ஆண்கள் ஒரு ஒரு 15 நாளைக்கு ஆண்கள் 15 நாளைக்கு ஒரு முறை தான் போகம் கொள்ள வேண்டும். அதில் அப்படி 15 நாளைக்கு மாசத்துல 2 தடவை போகம் கொள்ளலாம் ஆண்கள். அதன் மத்தியில் நம்ம செஞ்சோம்னா நம்முடைய உடம்பு சீர்கிடும், உடல் நலம் கிடும், சோம்பல் வரும், சுறுசுறுப்பு போயிடும், அறிவு மங்கிடும். ஆகையினால அந்த 15 நாளைக்கு ஒரு முறை உடல் உறவு கொள்ளலாம், மாசத்துல 2 தடவை. அப்புறம் ஆண்கள் இப்படி செஞ்சோம்னா நம்ம உடம்பு மங்காது, அறிவு குண்டாது, உடம்பு சோம்பல் இருக்காது, சுறுசுறுப்பாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். பிறக்கிற குழந்தைகளும் ஆரோக்கியமாக இருப்பார்கள். அடுத்தது, ஆண்களுக்கு வாரம் ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி தலை முழ வேண்டும். அப்படி எண்ணெய் தேய்ச்சி தலை முழுவணும்னா நம்ம உடம்புல உள்ள வறட்சியெல்லாம் நீங்கி அது நம்ம உடல் நலத்துக்கு நன்மை செய்யும். எண்ணெய் பசை உள்ள இந்த மயிர் கண்ணெல்லாம் மேலே பூரா நம்ம தலையில் உடம்பெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கும் போது அந்த எண்ணெய் பசையானது நம்ம உடம்பு உள்ள நரம்புக்குள்ளே இழுத்து நம்ம உடம்பு கூலிங் ஆகும். ஆண்கள் சனிக்கிழமை புதன்கிழமை 2 நாள் வாரம் தலை முழுவலாம். மீதி நாளில் முழுவக்கூடாது, அது பாவ சம்பந்தமாக மாறிவிடும். பெண்கள் வாரத்தில் 2 முறை எண்ணெய் தேய்ச்சி தலை முழுவணும். அது என்ன கிழமைனா வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை. பெண்கள் வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் தான் எண்ணெய் தேய்ச்சி ஸ்நானம் பண்ணணும். இது ஆதி காலத்திலேருந்து வர சித்தர்கள் மகான்கள்லாம் சொல்லி வச்சது, அனுபவிச்சு பார்த்து மக்களுக்கு தெரியப்படுத்துறது தான் இது. நானா ஒன்றும் புதுசாக கதை சொல்லலை. ஆகையினால இதன்படி கடைப்பிடிங்க, உடல் நலம் ஆரோக்கியமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பெண்கள் எண்ணெய் சேர்த்து தலை முழுவணும்னா நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அந்த தலையில் இருக்கிற தொடு பிரச்சனை, உரல் அரிப்பு இதெல்லாம் எண்ணெய் பசை போச்சுன்னா அது கொஞ்சம் சாந்தமாகவும் சரியாகும். ஆகையினால அதே போல் பெண்கள் வீட்டுக்கு விளக்கான 3 நாளைக்கு பிறகு தான் உடல் உறவு கொள்ள வேண்டும். அதுக்குள்ளே கொள்ளக்கூடாது. அது இயற்கைக்கு புறம்பாக மாறிவிடும். அதே போல் காலையில் மலை ஜலம் கழிக்கிறோம்னா வடக்கு தெற்கில் உட்காந்து தான் மலை ஜலம் கழிக்கணும், ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். ஏன்னா கிழக்கு மேற்கு உட்காந்து அந்த சூரிய கதிர்வீச்சுகள் பாய்ச்சி நம்ம வகுத்துல கோளாறுகள் உண்டு பண்ணும். அந்த சூரியனுடைய கதிர்வீச்சுகள் நம்ம பாத்ரூம்லேயே உட்காந்தாலும் அதனுடைய கதிர்வீச்சு பாஞ்சு நம்ம அடி வயிற்றில் பிரச்சனைகள் உண்டு பண்ணும். இது மலட்டுத்தன்மை ஏற்படும், வகுத்து வலிக்கும், எதனா ஒரு பிரச்சனைகள் தோன்றும். ஆகையினால வடக்கு தெற்கு மட்டும் உட்காந்து மலை ஜலம் கழிவுங்க, கிழக்கு மேற்கில் கழிக்காதீங்க. இது நம்ம உடல் நலத்துக்கு நன்மையை சேர்க்கும்.
இப்படி நான் இதன்படி பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் நலமுடன் வளமுடன் வாழ வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். இதை பார்த்து கொண்டு இருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.